ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தொடங்கிறதுக்கு முன்னாடி மூத்த பத்திரிகையாளர், நான் என்னோட சகோதரராக நினைக்கக்கூடிய திரு சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த பகுதிக்கே உங்கள் எல்லாரையும் நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். அதை பற்றின முழு தகவல்களை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா வீரப்பன் அவர்கள் தொடர்பான பதிவுகள், அவர் தொடர்பான தகவல்கள், தரவுகள் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே பொக்கிஷம் திரு சிவசுப்பிரமணியன் அவர்கள் மட்டும்தான். அதனால் அவருக்கு நன்றி சொல்லி இந்த வீடியோவை நான் தொடங்குகிறேன். சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நாம் ஏற்கனவே முடக்கப்பட்ட நம்மளுடைய பழைய Info7 தமிழ் சேனலில் வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த அந்த பகுதிக்கு போய் அவர் தொடர்பான சில நபர்களை பேட்டி எடுத்தோம். அங்கேருந்து சில தரவுகளையும் நாம் சேகரித்தோம். ஆனால் அது மறுபடியும் இதே சேனலில் போட்டால் பல நண்பர்களும் இது ஏற்கனவே பார்த்த வீடியோ அப்படின்னு கருத்துக்கள் சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறதால அதை மதித்து இனிமேல் அந்த வீடியோக்கள் பதிவேற்றப்படாது. ஜனவரி 18ஆம் தேதி வீரப்பன் அவர்களோட பிறந்த நாள் வருது. அன்னைக்கு மறுபடியும் நம்மளுடைய 2வது சுற்று பயணத்தை அவரோட நினைவிடத்தில் வணங்கிட்டு நாம் தொடங்க போகிறோம். இந்த பயணத்தை தொடங்கிறதுக்கு முன்னாடி இந்த பயணத்தில் நமக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்களும் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன் அப்படின்னா, முதல் சுற்று பயணத்தை தொடங்கும்போது வீரப்பன் அவர்கள் தொடர்பான தகவல்களை திரட்டணும், நிறைய பேரை சந்திக்கணும், நிறைய பேரை பேட்டி எடுக்கணும் அப்படின்லாம் நினச்சிருந்தேன். ஆனால் யாரை சந்திக்கிறது, எப்படி சந்திக்கிறது அப்படின்னுலாம் தெரியல. நான் அந்தந்த பகுதிகளில் போய் நான் சில வெப்சைட்டில் படித்தது, கேட்டது, பார்த்தது இதெல்லாம் வச்சுக்கிட்டு சில பேரை சந்திக்க முடிஞ்சுது. அதுக்காக பல இடங்களுக்கு அலைச்சலும் இருந்துச்சு. இப்போ நமக்கு துல்லியமான தகவல்களும் தரவுகளும் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட யார் யார் இருக்காங்க, அவங்கள எப்படியெல்லாம் சந்திக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு கம்ப்ளீட்டான சுற்றுப்பயண விவரத்தையும் நான் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது மூத்த நிருபர் திரு சிவசுப்பிரமணியன் அவர்களும் அவர் எழுதின வீரப்பன் அவர்களின் வாழ்வியல் பொக்கிஷமான வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் அப்படிங்கிற புத்தகமும் தான். இந்த புத்தகத்தில் அவர் நிறைய தகவல்களை சொல்லியிருக்காரு. அந்த தகவல்களை நான் நிச்சயமாக உங்களுக்கு சொல்ல போகிறதில்ல. ஏன்னா அது அவரோட சேனலில் ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை நாம் செய்கிறது தவறானதும் கூட. அதனால் அவர் சொன்ன எல்லா தகவல்களும் எந்தெந்த பகுதியில் நடந்ததோ அந்தந்த பகுதிக்கு போய் உங்களை நேராக நான் கூட்டிகிட்டு போக போகிறேன். அதோட யாரை பற்றியெல்லாம் அவர் அதில் பேசியிருக்காரோ, யாருடைய பெயர்கள்லாம் அந்த வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் புத்தகத்தில் இடம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாரையும் நேரில் சந்திக்க போகிறேன். இந்த பயணம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய பயணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்புகிறேன். பல சுவாரஸ்யமான உண்மைகள் உங்களுக்காக நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர்களோட வாக்கு மூலமாகவே பதிவு செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு திரு சிவசுப்பிரமணியன் அவர்களோட வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் புத்தகம் எனக்கு பெரிய உதவியாக இருந்துச்சு. இந்த புத்தகத்தை எழுதுறதுக்காகவே கிட்டத்தட்ட தன்னோட சொந்த பணத்தில் 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே அவர் செலவு பண்ணியிருக்காரு. ஒரு தனி மனிதனை பற்றி 4 புத்தகங்கள் சுவாரஸ்யமாக எழுத முடியுமா அப்படின்னு நானே ஆச்சரியப்பட்டேன். இந்த புத்தகத்தை நான் படிச்சுட்டேன். ஆனால் படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ பக்கங்களை புரட்டணுமா? இருந்தாலும் வீரப்பன் அவர்கள் மீது நமக்கு இருக்கிற ஒரு அன்பாலையும் பாசத்தாலையும் இந்த புத்தகத்தை படிக்காமல் விடக்கூடாதுன்னு தொடங்கினேன். ஆனால் எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இந்த புத்தகத்தை ஒரு நாள் முழுக்க உட்காந்து 4 பார்ட்டியும் படித்து முடிச்சுட்டு தான் கீழே வச்சேன். அந்த அளவுக்கு ஒரு கிரைம் த்ரில்லர் நாவல்கள் எல்லாமே பின்னால் ஓடி போகிற அளவுக்கு பக்கத்துக்கு பக்கம் விறுவிறுப்பு, சுவாரஸ்யம், மர்மம்னு கலந்த ஒரு அற்புதமான படைப்பு. முழு தகவல்களும் ரொம்ப துல்லியமாக திரட்டியிருக்காரு. பல 100 பேரை சந்தித்து பேட்டி எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் இந்த புத்தகத்துக்காக இவர் பயணமும் செஞ்சுருக்காரு. ஒரு நபர் உயிரோடு இருக்கும்போது காட்டில் போய் சந்தித்தோம், அவரை பேட்டி எடுத்தோம். அதையும் இன்னொரு நிறுவனத்துக்கிட்ட வேலை செஞ்சு பேரில் அவன் பிடுங்கிக்கிட்டான். அவருக்கு அதால் எதுவும் கிடைக்கல. ஆனாலும் அவர் இறந்த பிறகு அவர் தொடர்பான உண்மைகள் வெளிவரணும் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் இவ்வளோ மெனக்கெடுவாரா அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்டேன் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு. உண்மையிலேயே இன்னைக்கு உள்ள பத்திரிகையாளர்கள்லாம் மூத்த நிருபர் திரு சிவா அண்ணா கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு பதிவுகளையும் யாராலையுமே மறுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட துல்லியமான ஆதாரத்தோட பதிவு பண்ணியிருக்காரு. இந்த மனுஷனால எப்படி இது முடிஞ்சுது? கிட்டத்தட்ட 100 பேர் சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையை தனி ஒரு ஆளாக செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கு.
அவரோட உழைப்பை பார்த்து உண்மையிலேயே நான் மிரண்டு போயிட்டேன். அவர்கிட்ட ஃபோன் மூலமாகவும் இதை நான் சொன்னேன், நேரில் சந்தித்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கான சந்திப்பும் விரைவில் நடைபெற இருக்குது அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு, இப்போ வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் அந்த புத்தகத்தை பற்றின ஒரு மதிப்புரையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். மதிப்புரை அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, ஏன்னா அவ்வளோ பெரிய மனிதனை மதிப்பிடுற அளவுக்கு நாம் பெரிய ஆள் இல்லை. இருந்தாலும் இந்த புத்தகம் தொடர்பாக என்னோட கருத்துக்களை சொல்லாமல் விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இது நாள் வரைக்கும் இந்த புத்தகத்துக்காக அவர் முதலீடாக போட்ட தொகையை கூட அவர் எடுக்கலை. அது மட்டும் இல்லாமல் அவரோட உழைப்பு இருக்குது, நேர விரயம் இருக்குது, எவ்வளவோ பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்காரு. இது எல்லாத்துக்கும் சேர்ந்து அவர் பணத்தை இழந்துடாமல் போட்ட பணத்தையாவது எடுக்கணும். இன்னும் நிறைய பேர் இந்த வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் புத்தகத்தை வாங்கணும். வீரப்பன் அவர்கள் தொடர்பான பல உண்மைகள் இதில் புதைஞ்சிருக்கு. அப்படி ஒரு பொக்கிஷம் உருவாக்குனவருக்கு நஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது. ஏன்னா வீரப்பன் அவர்கள் வாழ்ந்த காலகட்டம் வரைக்கும் உழைக்கிற மக்களுக்கு நஷ்டத்தை கொடுத்ததே இல்லை. அதனால் மூத்த நிருபர் திரு சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை நான் வெளியிடுறேன். சரி, இப்போ வீரப்பன் அவர்கள் தொடர்பான அரிய பொக்கிஷத்தை நாம் பிரிக்க போகிறோம். பேக்கிங் கூட ரொம்ப கவனமாக பண்ணியிருக்காரு. இந்த புத்தகம் எந்த சேதாரமும் இல்லாமல் வாங்குறவங்களை போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப அற்புதமாக பேக் பண்ணியிருக்காரு. ஏதோ கடமைக்கு புத்தகம் அனுப்புகிற எத்தனையோ நிறுவனங்கள் இருக்குது, அது மாதிரி நானும் வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த பேக்கிங் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப தரமாக பண்ணியிருக்காரு. வெளியில் ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரௌன் ஷீட்டு, அதுக்குள்ளே ஒரு ப்ளூ ஷீட்டு, ரொம்ப துல்லியமாக பேக் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தகத்தோட ஒரு பக்கம் கூட சேதாரம் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பேக் பண்ணியிருக்காரு. தமிழகம், கர்நாடகா, கேரளான்னு 3 மாநிலத்தை அலறவிட்ட ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தோட தலைவர் வீரப்பன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு 4 பாகமாக வெளியில் வந்திருக்கு. இது பாகம் 1. இதில் இது நாள் வரைக்கும் சொல்லப்படாத மறைக்கப்பட்ட வீரப்பன் அவர்களோட மரணம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தகுந்த ஆதாரத்தோடு சொல்லியிருக்காரு. இதை மறுக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. அது மட்டும் இல்லாமல் அவரோட இளமை காலம் தொடங்கி சாதாரண முழுக்கன் எப்படி வேட்டைக்காரராக மாறினார், அதன் பிறகு எஸ்டிஎஃப் அமைக்கப்பட்டது, அவரோட தேடுதல் வேட்டை எல்லாமே இதில் இடம்பெற்றிருக்கு. ஒரு அரிய பொக்கிஷம். இது பகுதி 2. இதில் அவரோட முக்கியமான நண்பர்கள், அவருடைய காட்டுக்குள்ள இவருக்கான அனுபவங்கள், இது எல்லாத்தையும் ரொம்ப துல்லியமாக தொகுத்து எடுத்திருக்காரு. இதோட வெற்றி என்ன அப்படின்னா, இந்த ஒவ்வொரு பக்கத்தையும் படிக்கும் போதும் நீங்கள் அவர் கூட சேர்ந்து வீரப்பன் அவர்களோட காட்டில் பயணம் செய்கிற மாதிரியே இருக்கும். அதுதான் இதோட மிகப்பெரிய சக்ஸஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது பாகம் 2. இது வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் பாகம் 3. இதில் ராஜ்குமார் கடத்தல் பற்றிய சம்பவங்கள் மட்டும்தான் இருக்கு. ராஜ்குமார் கடத்தலுக்காகவே தனியாக ஒரு பாகத்தையும் போட்டிருக்காரு. அவரோட கடத்தல் எப்படி நிகழ்ந்துச்சு, அதுக்கு பின்னால் நடந்த பேரங்கள் என்னென்ன, தூதுவராக போனவரை வீரப்பன் எதுக்காக அடித்தாரு, அது தொடர்பான பதிவுகள் முழுக்க ஆதாரத்தோடு இருக்கு. ராஜ்குமார் கடத்தல் முதல் விடுதலை செய்யப்பட்டது வரை அத்தனை தகவல்களும் இதில் ரொம்ப துல்லியமாக இருக்கு. வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் பாகம் 4. இதில் வெளியிலேருந்து போன ஆயுத குழுக்கள்லாம் எப்படி அவர் கூட சேர்ந்தாங்க, அவரோட மரணத்துக்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்தாங்க, அந்த மரணம் அப்படிங்கிறது எப்படி கட்டமைக்கப்பட்டுச்சு, அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேஷன் கக்கூன்கிறது எவ்வளோ பெரிய பொய் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம், ஆப்ரேஷன் ரூட்ஸ் எந்த அளவுக்கு சக்ஸஸாக இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்குது. இதில் வீரப்பன் அவர்களோட முக்கிய கூட்டாளிகளாக நாம் பார்க்குற பேபி வீரப்பன், மாதேஷ், சேத்துக்குழி கோவிந்தன், இது மாதிரி நபர்களை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வெளியில் தெரியாத பல வீரப்பன் கூட்டாளிகளை பற்றின
தகவல்கள் எல்லாமே துல்லியமாக இருக்குது. இந்த புத்தகத்தோட மிகப்பெரிய வெற்றி என்ன அப்படின்னா, உண்மைகளை திரு சிவசுப்பிரமணியன் அவர்கள் எந்த இடத்துலையும் சமரசம் பண்ணிக்கவே இல்லை. வீரப்பன் அவர்கள் பண்ண சிறு சிறு தவறுகளையும் அது தவறு தான் அப்படின்னும் சுட்டி காமிச்சிருக்காரு. பொதுவாக வீரப்பன் அவர்களை பற்றி ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து எழுதி பல பேர் புத்தகம் வைக்க முயற்சி செய்வாங்க அப்படின்னு நினைக்கிற காலகட்டத்தில் வீரப்பன் எந்த இடத்துல தப்பு செஞ்சிருந்தாலும் அது தப்பு அப்படிங்கிறதையும் ஆதாரபூர்வமாக சொல்லியிருக்காரு. அதோட வீரப்பன் எந்த அளவுக்கு நல்ல மனிதராக இருந்தார், எந்த அளவுக்கு அந்த மலைவாழ் பழங்குடி மக்களுக்காக தன்னோட உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பண்பாளராக இருந்தார் அப்படிங்கிறதையும் எழுதியிருக்காரு. அதோட வீரப்பன் தேடுதல் வேட்டையில் அதிகாரிகள் செஞ்ச உச்சகட்ச கோர தாண்டவத்தை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஆனால் அதே சமயம் வீரப்பன் தேடுதல் வேட்டையில் இருந்த சில நல்ல அதிகாரிகளை பற்றியும் சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு தனி மனிதனை பற்றி மிக மிக நடுநிலையோட 4 புத்தகத்தை கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் குறையாம ஒரு மனிதரால் எழுத முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த புத்தகம் இருக்கு. இந்த புத்தகம் வாங்கறதுக்கு தொடர்பான எண்கள் எல்லாத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இது நாள் வரைக்கும் வீரப்பன் வாழ்ந்ததும் வீழ்ந்ததும் புத்தகம் வாங்காதவங்க வாங்கி படிங்க. திரு சிவசுப்பிரமணியன் அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த புத்தகத்தில் இருக்கிற அத்தனை நபர்களையும் நாம் நேரில் சந்திக்க போகிறோம். அத்தனை இடங்களுக்கும் நேரில் பயணம் செய்ய போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட Info7 தமிழ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களை வந்து சேரும். இது நாள் வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மறுபடியும் மனதார நன்றி சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன்.